ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஃபிஷ்ஷிங்காக போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபிஷ்ஷிங் போகிறோம். அதனால் எவ்வளோ பெரிய மீன் கிடைக்கும், இல்லை மீனே கிடைக்காதா, எதுவுமே தெரில. அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மீன் பிடிக்க ஏறிக்கிட்ட நானும் என்னோட தம்பியும் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ வாங்க மீன் பிடிக்கலாம். ஆல்ரெடி பிடிச்ச மீன் உயிரோட தான் இருக்குது. ஆல்ரெடி பிடிச்ச மீன் இப்போதான் தெரியுதா? துள்ளுது, உயிரோட இருக்கு. இந்த மீன் பேர் என்னன்னா இதுதான் ஜிலேபி மீனா. அவன் மீன் பிடிச்சிட்டான், குட்டி மீனா. இங்க வந்து காட்டு. நானும் போடவா? அந்த மீன் வச்சு இன்னொரு மீன் பிடிச்சிட்டான். ரெண்டு மீன். நீங்க போவாதீங்க, கையை மட்டும் சொல்லுங்க. அடையில சொல்லுங்க. அப்பா அவ்வளோ பெரிய மீன் சரிங்களா? கிளாப் பண்ணுங்க. தெரியுங்களா? அப்படியே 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 லூஸ் கை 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 லூஸ் கண்டிப்பாக மாட்டோம். லூஸ் விட்டு அடிங்க, லூஸ் ஒன்று டைட் பண்ணிங்கன்னா அது மேலே உட்காந்துடும். அடுத்து இறக்காதீங்க, ஏறது அதை ஸ்லோ பண்ணுங்க. தண்ணி நகர்றது எனக்கு கேராகுது. தூக்கலாம். ஐயோ மீனே போடும் போல. இல்லை அது மீன் பொடி சொல்லு பொடினு சருன்னு வச்சுக்கோங்க. அப்படி பண்ணிங்கன்னா ஓடுறாங்க. என்ன ஒண்ணுமே வர மாட்டேங்குது. அப்படியே அது அப்படியே காட்டுங்க. பார்த்தீங்களா? ஜார்ஜனா சொன்னார்னா நமக்கு அப்படியே கிடையாது. ஜார்ஜனா தெரியும் எவ்வளோ மீன் கொடுத்துருவாங்க.
ஓடிட போகுது. பெருசு தெரியுங்களா? அதை காட்டிருங்க. இதே துணியில போட வேணா? இல்லை நான் கோத்தேன். டேய் ஏதாவது ஒரு இடம் அங்கே பாரு, உங்களுக்கு தெரியும் போச்சு. வா என்னது இவ்வளோ வெயிட்டா இருக்கு? இத்தனோட்டு நீனே இது ஒரு நல்ல சைஸ் மீன் தான். தெரியுதா? தட்டணும் சரிங்களா? பிடிக்கும் போது இப்போ உங்களுக்கு பிடிக்க ஆர்வம் வருது, ஃபேமிலியாக வரணும்னா இதை வச்சுங்க. இப்படி மடிகிற நேரத்தில் இப்படி பிடிச்சிங்க, தலையாக பிடிச்சிட்டு அமருங்க. அமரினா உங்களுக்கு வந்து இந்த முள் அடிக்காது சரிங்களா? சட்னிங்க அதை தட்டுங்க பார்க்கலாம். என்ன பண்ண கை சரிங்க. செவந்தே போச்சு கை. நான் பிடிச்சிட்டு வந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா நான் மட்டுமே வந்து 11 மீன் கிட்ட பிடிச்சேன். இங்கே பாருங்கள், அந்த மீனெல்லாம் கொண்டு வந்து ஒரு வழியில் போட்டிருக்கோம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட போகிறோம். ஸோ பயங்கர மழையில் நல்லா நனைஞ்சிட்டோம். அதனால் போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு இப்போ சூப்பராக வீட்டில் சமைக்க போகிறோம். கிளைமேட் செம்மையாக இருக்குது, மழை பெஞ்சிட்ருக்கு. இப்போது நாங்கள் பிடிச்சிட்டு வந்த மீன் இது நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து மசாலா போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த மீனுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். தேவையான மஞ்சத்தூள், இப்போ ருசிக்காக வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்க்குறோம். இதில் வந்து எல்லாமே கலந்து அரைச்ச மிளகாய் தூள் இது. இப்போ வந்து காரத்துக்கு வந்து மிளகாய் தூள் சேர்க்குறோம். இப்போ இந்த மீனை நல்லா பிசைஞ்சிடலாம். ஸோ மீனில் வந்து பார்த்திங்கன்னா நான் கத்தியால் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ
இதுக்குள்ளெல்லாம் வந்து மசாலா சாறுற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கலாம். ரொம்பவே சுவையான மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,